ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் கண்ணன் என்ற ஒரு பெரிய யானை வாழ்ந்து வந்தது. கண்ணன் ரொம்ப நல்லவன். ஆனா கொஞ்சம் அதிக பெருமை. நான் பெரியவன், பலமானவன், என்னை விட யாரும் இல்லை என்று அடிக்கடி சொல்லிக் கொள்வான். அதே காட்டில் ஒரு சின்ன சிட்டுக்குருவி இருந்தது. அதோட பெயர் மீனா. மீனா ரொம்ப புத்திசாலி, நல்ல மனசு கொண்டது. ஒரு நாள் யானை கண்ணன் நடக்கும்போது சிட்டுக்குருவியின் கோடு இருந்த மரத்தை தள்ளி ஆட்டினான். கோடு குலுங்கியது. குஞ்சுகள் பயந்து போனதை மீனா கேட்டது. கண்ணா, தயவு செய்து மரத்தை ஆட்டாதீங்க ஜூட். ஆனா கண்ணன் சிரிச்சான். நீ சின்ன பறவை, என்ன செய்ய முடியும்? மீனா சும்மா இல்லை. அவள் காண முழுக்க இருந்த நண்பர்களை கூப்பிட்டாள். எறும்புகள், பறவைகள், தவளைகள். அடுத்த நாள் கண்ணன் ஆற்றுக்குள் தண்ணீர் குடிக்க வந்தான். அப்போ எறும்புகள் அவன் கால கடித்தது. பறவைகள் அவன் காதல சத்தம் போட்டது. கண்ணன் பயந்து போனான். ஐயோ, என்னை மன்னிச்சிடுங்க என்று கேட்டான். அப்போ மீனா சொன்னது, பெருசா இருந்தா போதாது கண்ணா, நல்ல மனசும் மரியாதையும் முக்கியம். கண்ணன் வெட்கப்பட்டான். அதுக்கு பிறகு எல்லாரையும் மதிச்சு நடந்தான். ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் கண்ணன் என்ற ஒரு பெரிய யானை வாழ்ந்து வந்தது. கண்ணன் ரொம்ப நல்லவன். ஆனா கொஞ்சம் அதிக பெருமை. நான் பெரியவன், பலமானவன், என்னை விட யாரும் இல்லை என்று அடிக்கடி சொல்லிக் கொள்வான். அதே காட்டில் ஒரு சின்ன சிட்டுக்குருவி இருந்தது. அதோட பெயர் மீனா. மீனா ரொம்ப புத்திசாலி, நல்ல மனசு கொண்டது. ஒரு நாள் யானை கண்ணன் நடக்கும்போது சிட்டுக்குருவியின் கோடு இருந்த மரத்தை தள்ளி ஆட்டினான். கோடு குலுங்கியது. குஞ்சுகள் பயந்து போனதை மீனா கேட்டது. கண்ணா, தயவு செய்து மரத்தை ஆட்டாதீங்க ஜூட். ஆனா கண்ணன் சிரிச்சான். நீ சின்ன பறவை, என்ன செய்ய முடியும்? மீனா சும்மா இல்லை. அவள் காண முழுக்க இருந்த நண்பர்களை கூப்பிட்டாள். எறும்புகள், பறவைகள், தவளைகள். அடுத்த நாள் கண்ணன் ஆற்றுக்குள் தண்ணீர் குடிக்க வந்தான். அப்போ எறும்புகள் அவன் கால கடித்தது. பறவைகள் அவன் காதல சத்தம் போட்டது. கண்ணன் பயந்து போனான். ஐயோ, என்னை மன்னிச்சிடுங்க என்று கேட்டான். அப்போ மீனா சொன்னது, பெருசா இருந்தா போதாது கண்ணா, நல்ல மனசும் மரியாதையும் முக்கியம். கண்ணன் வெட்கப்பட்டான். அதுக்கு பிறகு எல்லாரையும் மதிச்சு நடந்தான்.